அனைவருக்கும் வணக்கம். பட்டா இருந்தால் மட்டும் உரிமையை நிரூபிக்க முடியுமா? பட்டா இருந்தா மட்டும் போதும், சொத்து நம்முடையதுதான்னு பலர் நினைக்கிறாங்க. ஆனா, அது முழுமையான சரியான கருத்து கிடையாது. ஏன்னா, பட்டா என்பது அரசாங்கத்தின் வருவாய்த்துறை பதிவாக மட்டுமே கருதப்படுகிறது. ஒரு சொத்தின் முழு உரிமையை நிரூபிக்க பத்திரம், பட்டா, சிட்டா, அடங்கல் மற்றும் வில்லங்கச் சான்றிதழ் போன்ற ஆவணங்களையும் சேர்த்து பார்க்க வேண்டும். உதாரணமாக, ஒருவருடைய பெயரில் பட்டா இருந்தாலும் பத்திரத்தில் வேறு ஒருவரின் பெயர் இருந்தால் உரிமை பிரச்சனை ஏற்படலாம். அதனால்தான் பட்டா மட்டும் போதும் என்று நினைக்காமல் எல்லா ஆவணங்களையும் ஒன்றாக சரிபார்க்க வேண்டும். அதுதான் பாதுகாப்பான வழி. நன்றி, வணக்கம்.